அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ரெட்மி A4ஓட ரிவ்யூ அண்ட் அன்பாக்சிங் தான். போன வாரம் தான் இந்த செல் லான்ச் ஆச்சு. போன வாரம் வந்து நாங்கள் புதன்கிழமை புக் பண்ணோம். அது இந்த வாரம் தான் வந்துச்சு. பரவாயில்ல, 1 வீக்குள்ளே வந்துருச்சு. இந்த மொபைல் பார்த்தீங்க அப்படின்னா ரெட்மி 3S மாதிரியே தான் இருக்குது. சைஸ், டிசைன் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. இந்த மொபைலுக்குள்ளே வந்து ஹெட்ஃபோன் எதுவுமே தரல. அப்புறம் சிம்மு போடுறதுக்கு ஒரு கிட்டு கொடுத்துருக்காங்க. அப்புறம் சார்ஜ், அவ்வளோதான். அதில் வந்து யூஎஸ்பியும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்காக டேட்டா கேபிளும் தனியாக கொடுத்துருக்காங்க. இது ரெண்டும் ஒன்றா இல்லாமல். கேமரா 13 மெகா பிக்சல் வந்து லைட்டிங்கில் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நீங்கள் அவுட்டோரில் எடுத்தீங்க அப்படின்னா குவாலிட்டியாக இருக்குது. ப்ராசஸ் எல்லாமே ஸ்பீடாக தான் இருக்குது. ஏன்னா அதுவும் இதுவும் ஒரே ப்ராசஸ் தான், ஸ்னாப்ட்ராகன் 425. நீங்கள் ஓப்பன் பண்ணடியே கொஞ்சம் செட்டிங்ஸ் எல்லாம் கொடுக்கணும். கொடுத்ததுக்கப்புறம் வந்து ஓப்பன் ஆயிரும். இது வந்து ரெண்டுமே 4G சிம் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சிம் ப்ளஸ் வந்து ஒரு மெமரி கார்டு போட்டுக்கலாம். இன்டர்னல் மெமரி வந்து 16 GB தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே வோல்ட் சப்போர்ட் இருக்கிறதுனால நீங்கள் டேரெக்டாக கால் மெசேஜ் பண்ணலாம். தனியாக இதுக்குன்னு ஜியோ 4G ஆப்பை இன்ஸ்டால் பண்ண தேவையில்லை. 6000 ரூபாய்க்கு இந்த பட்ஜெட்டில் இவ்வளோ ஸ்பெசிஃபிகேஷன்ஸோட இந்த மொபைல் கிடச்சிருக்கிறது உண்மையாகவே பெரிய விஷயந்தான். அதுவும் ரெட்மிங்கிற ஒரு பெரிய பிராண்ட் அவங்க தந்திருக்காங்க. ப்ராசஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்பீடாக தான் இருக்குது. நான் வாங்கி ஒரு நாள் தான் ஆச்சு. இப்போ வரைக்கும் கரெக்டாக தான் இருக்குது. சார்ஜ் போட்டால் கொஞ்சம் அதிக நேரம் ஏறுற மாதிரி எனக்கு தெரியுது. 3500 mAh அப்படிங்கிறனால கிட்டத்தட்ட 2.5 மணி நேரமாவது சார்ஜ் நீங்கள் போடுற மாதிரி தான் வரும். பட் பேட்ரி பேக்கப் எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நாள் இல்லை 2 நாள் கூட கொடுக்க வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதோட டிசைன் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபுல்லாக மெட்டல் பாடி கொடுத்துருக்காங்க. கைக்கு அடக்கமாக இருக்குது. வெயிட்டும் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக தான் இருக்குது. 135 கிராம் தான் இருக்குது. அதனால் வெயிட் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. 5 இன்ச் டிஸ்பிளே அப்படிங்கிறனால உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். கையில் வச்சுருக்கிறதுக்கும், யூஸ் பண்ணுறதுக்கும், எடுக்கிறதுக்கும். நீங்கள் ரெட்மி ஃபேனாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மொபைல் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதோட டிசைன், குவாலிட்டி எல்லாமே அந்தளவுக்கு இருக்குது. மொபைல் இப்போ தான் வாங்கியிருக்கேன். நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு இன்னொரு வீடியோ 1 வீக் அப்புறம் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.